ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Tnagarல இந்த சென்னை சில்க்ஸில் வந்து புதுசாக வந்து கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8th ஃப்ளோரில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா கிச்சன் ப்ராடக்ட்ஸும், அது மட்டும் இல்லாமல் ஆர்கனைசர்ஸ், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திர கலெக்ஷன்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய வந்து செராமிக் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நிறைய வைட் ரேஞ்சில் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பிளேஸில் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவையான செக் பண்ணிக்கலாம். செராமிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செராமிக் ஜாடி, நீங்கள் உப்பு, புளி, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து 280 rupeesல இருக்குது. இதில் நீங்கள் ஊறுகாய் அதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து லாங்காக இருக்கிறதும் இருக்குது. அதில் வந்து உப்பு, சால்ட் அதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரேஞ்சில் இருக்குது. இதை விட நல்ல பெருசு வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருசு டிசைன் உள்ளது. இதில் டிசைனில் உள்ளது, மேட் உள்ளது, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்து 300 ரேஞ்சில் இருக்குது. இது வந்து 1 கிலோ 1/2 கிலோ பிடிக்கிற மாதிரி சைஸில் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து இங்கே எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. இங்கே கூட இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 130 rupees. இது வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டியில் உள்ளது. அதுக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் நாபில் வந்து லிட்டுமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேசன் ஜார்ஸ், ஸ்மைலி மேசன் ஜார்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. கிளாஸ்வேர் கலெக்ஷன்ஸில் எல்லா விதமான கிளாஸ்வேர்ஸும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் பிடிக்கக்கூடிய ஆயில் கண்டெய்னர். இதோட ப்ரைஸ் 75 rupeesல இருக்குது. இந்த கிளாஸ் பாட்டில்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டு யூசேஜுக்கு வந்து பல்காகவும் நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், 25 rupeesல இருக்குது. அப்புறம் நிறைய வந்து ஆயில் கண்டெய்னர்ஸ்லாம் கூட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் 195 rupeesல இருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ் யூஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் 185 rupeesல இருக்குது. அதில் ஸ்பூனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பேஸுமே நமக்கு ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வச்சுருக்காங்க. அது நீங்கள் நெய் பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணலாம், நெய் டப்பா மாதிரி. இதோட ப்ரைஸ் 145 rupeesல இருக்குது. கிளாஸ் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து நல்ல டைட் லெட்டில் உள்ள கண்டெய்னர்ஸும் வச்சுருக்காங்க, ஆயில் கண்டெய்னர்ஸ். இதோட ப்ரைஸ் 140 rupeesல இருக்குது. இதுலேயுமே வந்து நிறைய சைஸ் வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. நிறைய வந்து டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து பிளேட்ஸ், பவுல்ஸ், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உள்ள பவுல்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆர்கனைசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் ஸ்டாண்ட், ரேக் ஸ்டாண்ட் அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. வெஜிடபிள் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூ அரைவல்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் நமக்கு போக போக நிறைய கலெக்ஷன்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.